உங்கள் எதிர்க்கு கூட வரக்கூடாத பெரிய ப்ராப்ளம் என்னன்னு தெரியுமா? அதாவது வெயில் காலத்தில் எவனுக்கெல்லாம் சளி பிடிக்குதோ அவன்லாம் போன ஜென்மத்தில் மிகப்பெரிய பாவத்தை பண்ண வைங்க. இந்த சம்மரில் பல பேரை பெட்டில் படுக்க வைக்கிற ப்ராப்ளமும் அதுதான். சம்மரில் எப்படி டாக்டர் கோல்டு வரும் அப்படின்னு கேட்குறீங்களா? அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. வெளியில் ஹாட் வெதர்லேருந்து வந்த உடனே ஏசி கீழே உட்காந்துடுறீங்க, இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக குளிக்க போகிறீங்க. இது பார்த்தாதுன்னு கூல் ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீமு, நொங்கு சர்பத்துன்னு எல்லாத்துலேயும் ஒரு புடி பிடிக்கிறீங்க. இதெல்லாம் ஒன்று சேரும்போது தான் கடைசியாக உங்கள் பாடிக்கு வந்து சேருவார் வைரஸ் மகாதேவ். இதனால என்ன ஆகும்? நைட்டு ஃபுல்லாக தொண்டை கரகரப்பு, மார்னிங் மூக்கடைப்பு, அப்புறம் ஃபுல்லாக காஃப் அண்ட் கோல்டு தான். ஆனால் இதை ப்ரிவென்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வெயிலிருந்து வந்த உடனே ஏசி ஆன் பண்ணாதீங்க, கொஞ்சம் டைம் கேப் கொடுங்க. குளிக்க போகிறதுனாலும் கொஞ்சம் டயத்துக்கு அப்புறம் போங்க. ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். அதை மெயின்டைன் பண்ண வாட்டர் மிலன், டெண்டர் கோகோனட் அண்ட் plenty ஆஃப் வாட்டர் எடுங்க. ஐஸ்கிரீம் அண்ட் கூல் ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதையும் மீறி நீங்கள் கூலிங்காக தான் பியர் குடிப்பேன்னு பிரச்சனை பண்ணால் அதுவும் ப்ராப்ளம் தான். ஒழுங்காக இப்போவே கேர் எடுங்க, இல்லாட்டி சம்மர் முடிகிற வரைக்கும் விக்ஸ் ஆக்ஷன் 500 தான். சம்மர்லேயும் இந்த மாதிரி கோல்டில் கஷ்டப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கீழே டேக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹெல்த் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.